எக்ஸாஸ்ட் போடுறதுனால மைலேஜ் குறையும், அப்புறம் எக்ஸாஸ்ட் போட்டால் இன்ஜினில் பிரச்சனை வரும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் தப்பான பைப் சைஸ், தப்பான மஃப்ளர்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வரும். என்ன அப்படின்னா பெரிய பைப் சைஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த பைப்பை ஃபில்அப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு நார்மல் ஓவர்டேக் பண்ணுறீங்க இல்லை நார்மலாக வண்டியை லோடு வச்சு புல் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் எக்ஸஸாக ரெவ் பண்ண வேண்டியது இருக்கும். எதனால அப்படின்னா எக்ஸாஸ்ட் கேஸ் பைப்பை ஃபில்அப்பே பண்ணியிருந்திருக்காது. ஸோ அதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸஸாக ரெவ் பண்ணணும். ஸோ இதனால தான் உங்களுக்கு மைலேஜ் குறையிறது. இன் ஜென்ரல் நீங்கள் ஸ்டாக் பைப் சைஸை மெயின்டைன் பண்ணியுமே மஃப்ளர் போடும்போது அதாவது எக்ஸாஸ்ட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு மைலேஜ் குறையிற ரீசன் என்ன அப்படின்னா சவுண்ட் வருதுன்னு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அழுத்தி ஓட்டுறதுனால தான். நீங்கள் நார்மலாக எப்பவும் ஓட்டுற மாதிரி ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் எக்ஸாஸ்ட் நல்லா ட்ராப் ஆகாது. அண்ட் இன்னொன்று வண்டியோட ரிலையபிலிட்டி எப்போ ஸ்பாயில் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி தப்பான பைப் சைஸ், எஸ்பெஷலி ரொம்ப பெருசாக போட்டிங்க அப்படின்னாலும், ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஹையாக ரெவ் பண்ணிகிட்டே இருக்கணும் இன்ஜினை, அதை வந்து ஒரு நார்மல் வேலை பண்ண வைக்கிறது கூட இல்லை அப்படின்னா ரொம்ப சின்னதாக போட்டு இல்லை ரொம்ப பேக் ப்ரெஷர் ஜாஸ்தி ஃபார்ம் ஆகிற ஃப்ளர்ஸ்லாம் போட்டு நீங்கள் அதில் வைட் ஓப்பன் த்ராட்டல்லாம் நிறையா பண்ணி ஓட்டினீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு இன்ஜினோட ரிலையபிலிட்டி அடி வாங்கும். ஸோ நல்ல கரெக்டான ப்ராப்பர் சைஸ்டு எக்ஸாஸ்ட் பண்ணி கரெக்டான மஃப்ளர்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரிலையபிலிட்டி இஷ்யூஸோ இல்லை மைலேஜ் இஷ்யூ டெஃபினட்டாக எக்ஸாஸ்ட்னால டெஃபினட்டாக வரவே வராது.